எல்இடி டிவியில் சவுண்டு மட்டும் வருது, படம் தெரியல. இல்லைன்னா ஒரு சைடு பிரைட்டாக படம் தெரியுது, இன்னொரு சைடு ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் பேக்லைட் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிவியோட பேக் கேஸ்லாம் ஏற்கனவே ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் எல்இடி டிவியோட மதர் போர்டெல்லாம் ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிடுங்க. இதுதான் பேக்லைட்டுக்கு போகிற லைனு. இதை சூட்டுக்கோல் வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க. இது எல்விடிஎஸ் கேபிள் டிஸ்பிளேக்கு போகிற லைனு. அடுத்து பொறுமையாக தூக்குங்க. லாக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தூக்கிட்டு பொறுமையாக எல்இடியோட டிஸ்பிளேவை மட்டும் தூக்குங்க. எடுத்து தனியாக அடுத்து இந்த ஃப்ரேமை ரிமூவ் பண்ணிடுங்க. இதுதான் ரிஃப்ளெக்டர் சீட்ஸு, நிறையா சீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சீட்லாம் எதுக்கு கொடுத்துருக்குறாங்க, எல்இடி டிவி எப்படி வேலை செய்யுது, எப்படி படம் தெரியுது, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதுதான் பேக்லைட் அசம்பிளி. இதில் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க, அதை அழுத்தி எடுத்துருங்க. எடுத்தோடனே இது வெளிச்சத்தை எல்லா இடத்துக்கும் பரப்புறதுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர் சீட்டு தான். பாருங்கள், ஒவ்வொரு எல்இடி இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு எல்இடி டெஸ்டர். எல்இடிலாம் நல்லா இருக்குதுன்னு செக் பண்ணுறதுக்கு. பாருங்கள், 21 வோல்ட் போகுது மொத்தம். இந்த ஸ்ட்ரிப்பில் இருக்கிற எல்லா எல்இடி நல்லா இருக்குது. அடுத்த ஸ்ட்ரிப்பில் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற எல்லா எல்இடியுமே எரியுது. இதுக்கும் 21 வோல்ட் போகுது. ஒவ்வொரு ஸ்ட்ரிப்பில் 8 எல்இடி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றுக்கும் 3 வோல்ட்டுக்கு பக்கமாக போகும். பாருங்கள், இப்போ எல்இடி டெஸ்டர் 18 வோல்ட்டு தான் காட்டுது. ஏன்னா ஒரு எல்இடி எரியலை, அதோட வோல்டேஜ் காட்டலை. மொத்தம் 21 வோல்ட் இந்த எல்இடி யூஸ் பண்ணணும். 18 வோல்ட் தான் யூஸ் பண்ணுது. எல்இடி ஸ்ட்ரிப்பை பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்க. அப்படி கம் போட்டு ஒட்டியிருப்பாங்க. இதுதான் ப்ளோவரு, ஹீட்டான ஏரை வெளியிடும். இதை வச்சு நம்ம எல்இடியை ஹீட் பண்ணோம்னா எல்இடி ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதிகமாக ஹீட் பண்ணாலும் போர்டு டேமேஜ் ஆயிரும். அடுத்து ஆல்கஹால் போட்டு க்ளீன் பண்ணிடுங்க. அடுத்து கொஞ்சம் ஈயத்தை சால்ட்ரிங் வச்சு ஒட்டிடுங்க, ஏன்னா எல்இடியை ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு புது எல்இடி. இதில் திக்னஸ் அதிகமாக இருக்கிற இடம் நெகட்டிவ், இது பாசிட்டிவு. இதை ப்ராப்பராக வைங்க, நெகட்டிவ் பாசிட்டிவ் பார்த்து. வச்ச உடனே ஒரு கிளிப்பு இருந்தால் கிரிப்பாக பிடிக்கிறதுக்கு வச்சுருங்க. அடுத்தது ப்ளோவரை யூஸ் பண்ணி கீழே ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ண உடனே அந்த ஈயம் நல்லா ஒட்டிக்கும் எல்இடியோட. அடுத்து மல்டிமீட்டரை டயோட் மோடில் வச்சுட்டு எல்இடி நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்இடி டெஸ்டர் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை, மல்டிமீட்டர் வச்சு கூட ஒவ்வொரு எல்இடி செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த எல்இடி 2.5 வோல்ட் யூஸ் பண்ணுது, எரியுது, சக்ஸஸ். அவ்வளோதான். இப்போ டிவியில் போட்டு அசம்பிள் பண்ணிங்கன்னா உங்கள் டிவி ரெடி. இந்த மாதிரி எல்இடி டிவி எப்படி ரெடி பண்ணுறது, சிஆர்டி டிவி ரெடி பண்ணுறது எப்படி, போர்டு பிசிபி மேக் பண்ணுறது எப்படி, ஆடியோ ஆம்பிளிஃபை ரெடி பண்ணுறது எப்படி, டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங் சுற்றுறது எப்படி அப்படின்னு தி கண்ணன் எலக்ட்ரானிக்ஸ், மெகா எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற 2 சேனல்லையும் வீடியோ போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம நண்பர்கள் தான். நன்றி.